பயன்படுத்தின காலுக்காகவும் ஜன்னல் வழியா மெதுவா புறாவோட வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள இருந்த நெக்லேஸை திருடிடுச்சு. பிறகு அந்த நெக்லேஸை எடுத்து மீனுக்குருவியோட வீட்டுல இருந்த கூட்டோட அடியில வச்சது. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வீட்டுக்குள்ள போன புறா பீரோ திறந்திருக்கிறதையும் அதுல இருந்த நெக்லேஸ் காணாம போனதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு. என் நெக்லேஸை திருடுனவனா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன லூசி புறா அரண்மனையை நோக்கி பறந்து போச்சு. பிறகு மகாராஜா கிட்ட திருட்டு விஷயத்த பத்தி சொல்லி தன்னோட நெக்லேஸை கண்டுபிடிச்சு தரும்படி கேட்டுச்சு. மகாராஜா தன்னோட மந்திரி கிட்ட இப்படி சொன்னாரு. மந்திரியாரே, காட்டுல போய் எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, புறாவோட நெக்லேஸ கொண்டு வந்து கொடுக்கறவங்களுக்கு 100 பொற்காசுகள் கொடுக்கப்படும். உடனே மந்திரி யாரும் மகாராஜா சொன்ன விஷயத்த காடு முழுவதும் சொன்னாரு. மகாராஜா அறிவிச்ச பரிசை பத்தி தான் காட்டுல